எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க? மனசு எப்படி இருந்துச்சு? நீங்க பே பண்ணது ஒர்த்தபுளா இருந்துச்சா இல்லையா? கத்துக்கிட்டீங்களா? கத்துக்கலையா? கிளாஸ் ஃபாஸ்ட்டா இருந்துச்சா? ஸ்லோவா இருந்துச்சா? ஸோ அந்த மாரி டீட்டெயில்ஸ் தான். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கார்த்திககுமார்ட்ட கேட்கலாம். சரிங்களா? கார்த்திககுமார் உங்களுக்கு மனசுல என்ன இருந்துச்சோ அத கரெக்ட்டா சொல்லுங்க. ஓகே. சார் நமக்கு ஃபர்ஸ்ட் நாள் வந்து கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் டிஃபிகல்ட்டா தான் இருந்தது சார். ஒரு 3-4 நாள் அப்படிதான் இருந்தது. ஓகே. அடுத்து வந்து அடுத்து போக போக வந்து நானும் ஒரு சில வீடியோ பார்க்க பார்க்க வந்து நமக்கு அந்த கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சிச்சு சார். ஆனா இப்போ போக போக வந்து நம்ம இந்த நீங்க போட்டிருக்க வீடியோ வந்து நானும் பார்க்கறனால ஓரளவு தெரியுது சார். ஆனா ஈஸியா ஓகே. புரிஞ்சுக்கிடவும் முடியுது. ஓகே. இன்னும் நமக்கு கொஞ்சம் இந்த ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் இப்போ நமக்கு நீங்க ஒரு கால்குலேஷன் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் தான் நம்ம டேப்லேஷன் தேவைப்படுது. அது அது எங்க போய் பார்க்கணும்னு நமக்கு வந்து டேட்டா இப்போ நீங்கன்னா அங்க உங்க சிஸ்டத்துல போட்டு எடுத்துறாங்கனால நமக்கு கொஞ்சம் அது கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கு சார். ஓகே. நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேனே. ஷேர் பண்ணலையா? எக்ஸெல் ஷீட் ஷேர் பண்ணியிருப்பேன். ஆட்டோகேட் இல்ல ஃபைல நம்ம ஷேர் பண்ணியிருப்பேன். ம். இது சார் நம்ம இஸ்ரே ஸ்டாண்டர்டு அந்த மாதிரி இது நம்ம சப்போஸ் அசுரேஷன். கூலிங் அந்த நம்ம இது காயில் ரிலேட்டட்லாம் இருக்குல்ல சார், கூலிங் காயில் அதுல ஏதாவது வந்து செலெக்ஷன் நம்ம பண்ணதுக்கு பிடிஎஃப்லயே இருக்குமே கார்த்திககுமார். நம்ம அது ஆப்ல உள்ளே ஷேர் பண்ணக்கூடிய பிடிஎஃப்ல இருக்கு. ஆப்ல ஷேர் பண்ணக்கூடிய வீடியோல இருக்குது. அது உள்ளே இருக்கு. சரி சரி ஓகே. சரி அந்த இருக்குதுமா. எல்லா டேப்லேஷன் மட்டும் இதுல நம்ம எதுவுமே கொஞ்சம் மிஸ் ஆயிடும். ஆ. சரி சரி ஓகே சார். ஆனா கொஞ்சம் சார் நல்ல இதா ஈஸியா தான் இருக்கு சார். நம்ம ரெண்டாவது தடவை அதாவது ஒரு டைம் 2 டைம் பார்த்தோம்னா கொஞ்சம் நல்லா ஈஸியா புரிஞ்சுக்கிடுது சார். ஓகே, ஓகே, ஓகே. நடத்தும்போது புரியுதா? புரியலையா கார்த்திககுமார்? நடத்தும் போதும் புரியுது சார். புரியுது, கொஞ்சம் ஸ்பீடா சரி. போற மாதிரி இருந்தது. ஆனா வந்து 2வது டைம் நான் வந்து இப்போ நீங்க சொன்னதுக்கு அப்புறம் மறுநாள் நீங்க வீடியோ ஷேர் பண்ண அப்புறம் நான் செக் பண்ணுவேன். செக் பண்ணி அதை பார்த்தோம்னா ஓரளவு ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது சார். ஓகே. நம்ம சரி. இப்ப ஓவராலா அடுத்து நீங்க வந்து இப்போ எப்படி ஃபீல் பண்றீங்க? ஓகே தான் சார். நம்ம அண்டர்ஸ்டாண்ட் அதாவது ஓரளவு புரிய புரிய முடியுது. இப்போ இந்த மாதிரி ப்ராக்டிக்கலா வந்து டைரக்டா வந்து நம்ம இப்போ சென்டர்ல வந்து கொஞ்சம் லேப்ல ப்ராக்டிக்கலா செக் பண்ணணும்னு ஒரு ஐடியா இருக்கு சார். ஓகே. எப்போ வரீங்க? நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சண்டேவும் இருக்குது. மார்னிங் 8 to 2 வரைக்கும் இருக்கும். நீங்க வந்து அந்த இடத்துல பிராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு லைவ் ப்ராஜெக்ட்ஸ் நாங்களே கொடுப்போம். அதில் ஒர்க் அவுட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். ஓகே. நீங்க தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். சரி சரிங்க சார். நான் வந்து அங்க ஒர்க் பண்றேன் சார். ஓகே. வேற ஏதாவது இருக்கா கார்த்திககுமார்? வேற எதுவும் இல்லை சார். ஓகே. ரைட். குலோத்துங்கன். சார் நீங்க நிறைய கத்துக்குங்க சார். ஹீட் லோட் கால்குலேஷன், அப்புறம் சைசிங், டிஃப்யூசர் சைசிங் பண்றது. ஸோ அதெல்லாம் இங்கே வந்து தான் சார் நான் கத்துக்கிட்டேன். ஸோ நிறைய கத்துக்கிட்டேன். ஸோ ஆட்டோகேட்ல வந்து பாத்தீங்கன்னா ஓகே, பட் ரொம்ப கொஞ்சம் ஃபாஸ்டா இருக்க மாதிரி இருக்கு சார். மற்றபடி எல்லாமே கரெக்டா இருக்கு. ஆட்டோகேட் மட்டும் தான் கொஞ்சம் ஃபாஸ்டா வந்த மாதிரி இருக்கு. அப்படிங்களா? ஆ சார். அது கொஞ்சம் ஃபர்ஸ்ட் 2 எங்களுக்கு days ஸ்லோவா தானே புரியறதுக்கு சொல்லி கொஞ்சம் கொடுத்தேன். கொஞ்ச நாள் எடுத்து. அப்படியா? ஓகே. நீங்க ஆட்டோகேட்ல நீங்க மற்றபடி பிராக்டிஸ் எல்லாமே புரிஞ்சுது. பண்ண ஸ்பீடு வரும். ஆமா சார், அதான் சார், அதான் அதான் நாங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு, அதாவது நான் அங்க அங்க அதாவது சென்னையில இருந்துட்டா கொஞ்சம் நல்லா இன்னும் பெட்டரா இருக்கும். வேற ஒன்று ஓகே. ஆன்லைன்ல கல்ஃப்ல இருக்கனால இருக்கிறவங்க. கொஞ்சம் டவுட்லாம் கேட்கறதுக்கு. ஓகே. நீங்க ஃப்ரீ ஆமா. டைம்ல அங்க உட்கார்ந்து ஒர்க் பண்ணுங்க. உங்களுக்கு ஃப்ரைடே லீவ் என் தானே பிரதரையும் ஜாயின் கல்ஃப்ல? பண்ணியிருக்காரு. என் பிரதர் இங்க தான் சார் ஜாயின் பண்ணியிருக்கேன். இனியன் சொல்லிட்டு ஒருத்தர் ஜாயின் பண்ணியிருக்காரு சார். என் பிரதர் தான் சார். ஆன்லைன்லயா? இல்ல சார், ஆன்லைன் இல்ல சார், அது டெய்லி பேச்சஸ். ஸ்டார்ட் ஆயிடுச்சா? தெரியல சார், நான் டீட்டெயில் கேட்கல. நான் ஜாயின் பண்றது மட்டும் எனக்கு மெசேஜ் பண்ணாரு சார் 2 days. ஓ, இன்னும் பேட்ச் போட்டிருக்க மாட்டாங்க. ஜாயின் பண்ணிருப்பாரு. இன்னும் பேட்ச் ஸ்டார்ட் ஆயிருக்காது. ஓகே ஓகே. ஓகே. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு குலோத்துங்க? நீங்க வரும்போது ஏதாவது ஒரு எப்படி ஃபீல் நம்ம பண்ணீங்க? சார் வரும்போது ஃபர்ஸ்ட் நான் வந்து சொல்லி தருவாங்க. எது டவுட்லேயே வந்தேன் சார். நிறைய டவுட்ல இருந்தது எனக்கு. ஸோ அந்த டவுட்லாம் நீங்க கரெக்டா கிளியர் பண்ணிட்டீங்க சார். ஸோ ஆல்ரெடி நான் உங்க வீடியோஸ்லாம் நான் யூடியூப்லேயே பார்த்துருக்கேன். ஸோ எனக்கு பழைய டவுட்லாம் நிறைய இருந்துச்சு. அதை ஒன்று ஒன்றா நான் உங்ககிட்ட கேட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன் சார். நல்ல ஓகே, ஓகே. ஹெல்ப்ஃபுல்லா வெரி குட். இருந்துச்சு. நாலேஜ் நல்லா கெயின் பண்ணிட்டேன் சார். ஓகே, வெரி குட். ஸோ இதை என்ன பண்ணா நீங்க வந்து ப்ராஜெக்ட்ஸ்ல கண்டினியூஸ்ல ஒர்க் பண்ணிட்டே இருந்தா மட்டும்தான் இது நாலேஜ் மைண்ட்ல இருக்கும். இல்லைன்னா இருக்காது. சரிங்களா? பட் ஆனா நீங்க எப்போ டவுட் இருந்தாலும் நம்ம குரூப் வாட்ஸ்அப் குரூப் இருக்கு இல்லையா? அதுல டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே இல்ல அலுமினி குரூப் சொல்றேன் அதுல டிஸ்கஸ் பண்ணலாம்.
எப்பனாலும் நீங்க என்னை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ அந்த அலுமினி குரூப்ல என்ன பண்ணுவோம்னா, லேட்டஸ்ட்டா ஏதாவது டெக்னாலஜி அப்டேட் ஆயிருச்சுன்னா நம்ம குரூப்ல அப்டேட் பண்ணிருவோம் எல்லாத்துக்கும். சரிங்களா? இப்போ நீங்க ஃபியூச்சர்ல குளோத்துங்கன்னு எனக்கு வந்து அகைன் ஸ்டாட்டிக் பிரஷர் கால்குலேஷன்ல டவுட் இருக்கு சார், மறந்துட்டேன் சார் அப்படின்னீங்கன்னா, நீங்க எப்போ கேட்குறீங்களோ அப்போ வந்து எந்த பேட்ச்ல போயிட்டு இருக்கோ அதோட லிங்க் ஷேர் பண்ணுவோம். அதுல நீங்க அட்டெண்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல. ஓகே சார். ஒரு ஓகே 5 சார். இயர்ஸ் தேங்க் யூ கழிச்சு சார். நான் சில்லர் ப்ராஜெக்ட்டே பண்ணல சார். நான் சில்லர்லாம் மறந்துட்டேன் சார். எனக்கு இன்னொருக்கா ரீகால் பண்ணணும் சார். நோ இஷ்யூ. அந்த டயத்துல நீங்க எந்த பேட்ச் போதோ அதுல நீங்க ஜாயின் பண்ணி ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல லேர்ன் பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ இது வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். ஒன்ஸ் நான் இங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா லைஃப் லாங் ஓகேங்களா நம்மளோட சப்போர்ட் இருக்கும். அப்புறம் இன்னொரு ஸ்மால் ரிக்வெஸ்ட் சார், இந்த ஏர் பேலன்சிங் வாட்டர் பேலன்சிங் மட்டும் கொஞ்சம் வீடியோ இருந்துச்சுன்னா கொஞ்சம் அப்லோட் பண்ணுங்க. அப்படிங்களா குலோத்துங்க? சரி, அது வந்து ஆமா நீங்க சைட்டுக்கு வந்து சைட்ல வச்சு தான் சொல்லிக் கொடுத்தா புரியும். நம்ம போய் எந்த சைட்ல போய் வீடியோவோ, ரெக்கார்டிங்கோ பண்ண முடியாது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு சில சைட்ல மொபைல அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒரு சில சைட்ல நம்ம போய் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க செக்யூரிட்டியே திட்டுவாங்க. ஸோ அந்த மாரி நெறைய ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்குது. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு அந்த ஏர் டெர்மினல் நடத்திட்டு டேம்பர்ஸ் நடத்தும்போது சொன்னேன். எப்படி பண்ணணும் அப்படிங்கிற கைட் சொன்னேன். இப்படிதான் பண்ணணும். இப்போ ஏர் ஃப்ளோ ஃபர்ஸ்ட் ஓவராலா எங்க எடுக்கணும்? டோட்டல் வால்யூம் ஆஃப் ஃப்ளோ ரேட் எவ்வளோ பெர்சன்டேஜ் வருதோ அதுக்கு ஏத்த மாதிரி டிசைன் பெர்சன்டேஜ் மாத்தணும். எந்த டேம்பர எங்க எப்போ அக்சஸ் பண்ணணும்? எல்லாமே நான் உங்களுக்கு சொன்னேன். சரிங்களா? இந்த மாரி தான் சொல்ல முடியும் ஒழிஞ்சு, வீடியோ முடிஞ்ச சான்ஸ் இருந்துச்சுன்னா நான் எடுத்து உங்களுக்கு தர்றேன். ஓகேங்களா? சார் இன்கேஸ் இந்தியா லீவ்ல வந்து அந்த மாதிரி உங்க வந்து ஆபீஸ்ல வந்து சைட் போய் பார்க்கலாம் எப்பனாலும் வரலாம். வாய்ப்பு இருக்கா? எப்பனாலும் வரலாம். லைஃப் லாங் நீங்க எப்பனாலும் வரலாம். சரிங்களா? ஆல்வேஸ் வெல்கம். ஓகே தேங்க்யூ. ஓகே. வேற என்னம்மா குலோத்துங்க? வேற ஒண்ணும் இல்லை சார், எல்லாமே நல்லதான் சார், புரிஞ்சது சார். ஓகே, தேங்க்யூ. ஸோ மோகன் குமார். சார் நானும் அப்படிதான் சார். வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் அந்த டெக்னிக்கலா அந்த நமக்கு கொஞ்சம் பிரச்சனை இருந்துட்டு இருந்தது சார். நம்ம இந்த ஏஜ் ஸ்பேசிங், எஃப்சி ஸ்பேசிங் எல்லாமே இப்போ நம்ம இங்க ஆஃபீஸ்ல இருந்தே பண்றதுனால நம்ம ஜஸ்ட் நீங்க இதுக்கு மேல இந்த பண்ணிட்டே ஃபீல்டு ஒர்க் ஆகணும் பண்ணிட்டு கொஞ்சம் இருக்கீங்க? மோகன் நீங்க இதுல இதே தான் ஃபீல்டு சார். தானே இருக்கீங்க? இதுக்கு முன்னாடி அமோனியா ரெஃப்ரிஜரேஷன்ல இருந்தேன் சார் 4 வருஷம். அது ஃபுல்லாவே பைப் ஒர்க்கு, நம்ம அவன் கம்ப்ரஸர் இன்ஸ்டாலேஷனு அந்த மாதிரி தான் சார் இருக்கும். ரிசீவரு அந்த அதெல்லாம் ஃபுல்லா பெருசா போகும் சார் அது. அதனால அந்த இன்ஸ்டாலேஷன் இருந்தாலும் இங்க வந்துட்டேன். இங்க சைட் ஒர்க்கா தான் இருக்கும்னு நினைச்சேன். நான் இப்போ ஃபுல்லா பேப்பர் ஒர்க்ல விட்டாங்க அது. அங்க சிங்கப்பூர்ல ஓகே. கமர்ஷியல் அது அப்படியே அப்படியே வந்துச்சு சார். கோட் பண்றதுலயே அப்படியே ஓடிடுச்சு. ஆனா என்ன ஓகே. பண்றாங்க எல்லாமே தெரியும் சார். நம்ம தான் இப்ப இங்க நம்ம பேசுறதுனால என்ன பண்றாங்க, என்ன போகுது எல்லாமே தெரியும். இப்ப இன்ஸ்டால் பண்றாங்க எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதுனால. ஆனா இப்ப டெக்னிக்கலா வந்து இப்ப எஃப்சிக்குலாம் இவ்வளவு ஸ்பேஸ் விடணும், இப்ப சாஃப்ட்வேர் 350 இதெல்லாம் சொல்றீங்க சார், ஏஹெச்க்கு இவ்வளவு கேப் விடணும், ஆமா. அந்த இதெல்லாம் வந்து நமக்கு டெக்னிக்கா தெரியுது. இப்ப சப்போர்ட்ல 3 மீட்டர் தான் விடணும், அந்த அந்த ஒரு இது இருக்குல்ல சார், அந்த இது வந்து நமக்கு முன்னாடி தெரியாது சார். அது வந்து நம்ம இப்ப கான்பிடண்டா நம்ம கொஸ்டின் பண்ணலாம். ஏன் அவ்வளோ இப்ப எதுவும் தப்பு பண்ணிருந்தாலும் ஸ்டாண்டர்ட். நம்ம கேட்கலாம். எல்லாமே என்ன செய்யணும்? ஸ்டாண்டர்ட். இந்த ஸ்டாண்டர்ட் படி. நம்ம பேசுறது எல்லாமே எதை பேசணும் ஸ்டாண்டர்ட் தான். சும்மா சிம்பிளா லைக் ஆமா தட்னு சொல்லக்கூடாது. ஓகே. as per இந்த ஸ்டாண்டர்ட் படி அதுதான் இதுதான். அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும்? அவங்களே அது எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஓகே. அதுதான் சார். இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்து சார். அதாவது இப்ப ஆட்டோகேட் எடுத்ததுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சம் வேலை அதிகமா போயிடுச்சு. வீட்டுல அப்படி இப்படி கொஞ்சம் இதா போயிடுச்சு சார். அதான் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. அது இப்போ வீடியோஸ்லாம் அது பார்க்கணும் சார். இப்போ இன்னும் ஒரு 1 வீக் மட்டும் கொஞ்சம் டைட்டா இருக்கும். வேலையை முடிச்சுட்டேன்னா அப்புறம் நெக்ஸ்ட் வீக் நான் வரதுக்கு பார்த்துட்டு இருக்கேன் சார். வந்து ஒரு 1 வீக் அங்க இருக்க மாதிரி சென்னையில ஓகே. தங்கிக்கிட்டு ஒரு 1 வீக் வந்து வாங்க, ஈவினிங் வாங்க. மேல வந்து எப்ப காசு நாளும் வரலாம். நீங்க அதுதான் நான் சார். என்ன சொன்னேன் ஆபீஸ்ல நீங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு உங்களோட ஆபீஸ் டைம்ல ஒர்க் அதுதான் பண்ணிட்டு சார். அதான் காலையில வந்துட்டு நான் சிஸ்டம் எடுத்து வந்துட்டு ஆஃபீஸ் அங்கே முடிச்சுட்டு நான் வயதுக்கு எனக்கு 2-3 மணிக்கெல்லாம் முடிஞ்சு சார் மேக்ஸிமம். அதுக்கு மேல அப்படியே கொஞ்சம் ஒர்க் பண்ணிக்கிட்டு, ஏன்னா ஆட்டோகேட் சுத்தமாவே எனக்கு நாலேஜ் இல்லை. அன்னைக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணா எனக்கு கொஞ்சம் லைட்டா கஷ்டமா இருக்கு சார். சின்ன டவுட் வந்ததுன்னா அது உடனே கேட்டு என்னன்னா நீங்க வீடியோல ஹெட்செட்டை மாட்டிட்டு வீடியோல போகணும்னா பாஸ் பண்ணி அதுதான் பண்ற சார். மாதிரி இருக்கும். அது டிஃபிகல்ட்டா இருக்கும். அது ஒரு செலக்ட் பண்றோம். இப்ப சின்ன டவுட் வந்தாலும் நம்ம ஒரு டவுட்டுக்கும் கேட்க முடியாதுல்ல சார். அதனால தான் நான் இருக்குங்க. ஆட்டோகேட் வந்து கொஞ்சம் வந்தோம்னா கொஞ்சம் கரெக்டா வாங்க, இருக்கும். வாங்க. நேர்ல. கடைசியா பண்ணது மட்டும் கொஞ்சம் கிளாஸ் திருப்பி பார்க்கணும் சார். இந்த எக்ஸல் இந்த நம்ம பண்ணோம்ல, இந்த ஹீட் ஆமா. நம்ம ஸ்டாட்டிக் எக்ஸல்ல பிரஷர் பண்ணது கால்குலேஷன், இந்த இது மட்டும் பம்ப் கால்குலேஷன். திருப்பி கொஞ்சம் ஒர்க் பண்ணணும் சார். கொஞ்சம் ஒரு 15 நாளைக்கு மேலேயே ரொம்ப இதா டஃபா போயிட்டு இருக்கு சார். அதான் பண்ண முடியல. அது மட்டும் பார்த்துட்டு நான் அப்படியே வந்துடுறேன் சார். நான் நெக்ஸ்ட் வீக் வந்து ஒரு 1 வீக் அங்கே தங்குற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கேன் சார். இதுக்கு வெரி குட். நீங்க வந்ததுக்கப்புறம் நல்லா எப்பனாலும் கெயின் ஆயிடுச்சு சார். நானே ரெஃபர் பண்ண இன்னொரு கொலீக் ஒருத்தர் ரெஃபர் பண்ணா அவர் இப்போ ஜாயின் பண்ண முடியாத மாதிரி இருக்காரு. இன்னொருத்தர் வந்து ஜாயின் பண்ணிட்டாரு. சண்டே ஆன்லைன் கிளாஸ்ல வந்திருப்பாரு சார். அவர் யாரு? சிங்கப்பூர்ல இருக்காரு. கணேஷ்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஜாயின் பண்ணியிருப்பாரு சார். ஆமா. இருக்காங்க. அவர் சண்டே வந்து பேட்ச் இருக்கு. நான் ஒரு அது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 3 ஆமா நாள் கிளாஸ் அவரு முடிஞ்சிருச்சு. ஆமா சார். அவர் டிசைன் பண்ண மாட்டாரு. நான் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும் போகணும்னு வச்சு எடுத்துட்டு இருக்கேன்.
அதனால ஸோ ஜாயின் பண்ணிருக்கேன். நான் ஜென்ரலா எல்லாரையுமே கேட்குறேங்கன்னா, நீங்க இந்த கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன மைண்ட் செட்ல வந்தீங்க? அதே இது வந்து ஃபுல்ஃபில் ஆச்சா? இப்ப நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? சரி, நீங்க உங்களால மார்க்கெட்ல போய் இனிமேல் வந்து எனக்கு டிசைன் ஆச்சு தெரியும். சார். நான் வந்து என்னால கான்ஃபிடென்ட்டா ஒர்க் பண்ண முடியும். என்னால அடுத்த லெவலுக்கு வர முடியும். அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு வந்துச்சா? பண்ணலாம் சார் கண்டிப்பா. இப்ப நம்ம எடுக்கிற கிளாஸ் வச்சே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டே இருந்தோம்னாலே நம்ம ஓரளவுக்கு நல்லாவே பண்ணலாம்னு இருக்கு சார். ஓகே. ஒர்க் நீங்க பண்ணி எத்தன வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் மோகன் குமார் உங்களுக்கு? இப்ப இந்த நம்ம கொட்டேஷன் பண்றதா சார்? இது எஸ்டிமேஷன் இந்த இதுலயா சார்? 4 டோட்டலா இயர்ஸ் நம்ம இருக்கும். HVAC ஃபீல்டுல 4 இயர்ஸ் இருக்கிறீங்க. ஓகே. இப்ப நீங்க 4 HVAC-ல இயர்ஸ்ல 4, கத்துக்கிட்டது இண்டஸ்ட்ரியல்ல ஒரு 4 இருக்கு சார். இருக்கு. ஆமா. அதை விட இங்க கொஞ்சம் நல்லாவே இருக்கு சார். இப்ப இப்ப எனக்கு எஸ்டிமேஷன்ல மேக்ஸிமம் இந்த ஸ்பேர் பார்ட் சேஞ்ச் பண்ணுவாங்க சார். சில எக்யூப்மெண்ட்ல சேஞ்ச் பண்ணுவாங்க. அந்த ஃபாலோ அப் இந்த மாதிரி எக்யூப்மெண்ட் இன்ஸ்டால் பண்ணுவாங்க. பைப் குவான்டிட்டி எடுக்கிறது இந்த மாதிரி தான் ஓடும். நமக்கு டெக்னிக்கலா ஒரு ஐடியா இல்லாம இருக்கும்ல சார். அது ஓகே. இப்ப அது கொஞ்சம் டெக்னிக்கலா நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க. உங்களுக்கு இனிமேலும் ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ஈஸியா இருக்கும். கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இப்ப சைட்டு கூட டைரக்டா முன்னாடி சைட் சர்வேல போவோம் சார். போவேன், பார்த்துட்டு அப்படியே வருவோம். நமக்கு அது பாக்குறப்ப இது பண்ணிருக்காங்க அப்படிங்கிற ஒரு இதுலயே வந்துருவோம். இப்ப வந்து நமக்கு ஓகே. அது புரியும். இப்ப நாங்க இதுதான் அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் புரியும் சார். ஈஸியா இருக்கும். ஓகே. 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 வெரி குட். ஏன்னா நான் வந்து ஸ்டார்டிங்லேயே இப்ப இங்க வந்ததுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாவே எல்லாமே நீங்க சொல்லி கொடுத்த மாதிரியே இருக்குது. எல்லாமே கவர் பண்ணிட்டீங்க. அது ஒரு சரி, ஏன்னா நான் HVACல ஆட்டோகேட் A தனியா to Z படிக்கணும். எல்லாமே கவர் பண்ணிருவோம். எதுவுமே மிஸ் பண்ண மாட்டோம். நான் அது ஆட்டோகேட் தனியா படிக்கணுமோ அந்த டவுட்ல இருந்து நான் நடுவுல வந்துட்டு ஒரு யோசனைல யார்கிட்ட போன் அடிச்சு கேட்டேன். குலோத்துக்குள்ள ப்ரோ ஆட்டோகேட்ல நமக்கு உண்டா ப்ரோ நடத்துவாங்களா யோசிச்சு கேட்டிருந்தேன். சரி, அதான் அது எல்லாமே எல்லாமே எடுத்துருவோங்க. கவர் ஆயிடுச்சு. அதான் இப்ப டவுட் இப்ப கொஞ்சம் ஒர்க் பண்ணி இது பண்ணிக்கிட்டாலே இப்ப இந்த 1 மாசம் 2 மாசம் நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலே நம்ம அது நல்லா நம்மளே தனி இது பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகே. ஓகே. வெரி குட். ஓகே. ஸோ முன்னாடி ஒரு கான்பிடென்ட் இல்லாம இருந்துச்சு சார். இப்ப கான்பிடென்ட்டா இருக்கு சார். அவ்வளவுதான் சார். அதுதான் சார். ஓகே குலோத்துங்க. ஓகே. வெரி குட். ஸோ நீங்க வந்து எந்த டவுட் இருந்தாலும் நீங்க எந்த டைம்ல என்னை கான்டாக்ட் பண்ணுங்கன்னா, சரி, நிறைய டைம் மோகனே என்னை ஓகே கான்டாக்ட் சார். பண்ணியிருப்பாரு. சரிங்களா? சம்டைம்ஸ் ஆமா ஃபோன் சார். பிக் பண்ணிருக்க மாட்டேன். நான் திருப்பி கூப்பிடுவேன். ஓகேங்களா? சப்போஸ் மீட்டிங்ல இருந்தா பிக் பண்ண முடியாது. வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணியிருந்தாருன்னா ரிப்ளை பண்ணியிருப்பேன். ஒரு சில நேரம் பார்த்துட்டு கூட ரிப்ளை பண்ணாம இருந்திருப்பேன். ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு ரிப்ளை பண்ணியிருப்பேன். கரெக்ட்டா மோகனே? எஸ் சார். ஸோ ஏதாவது சைட்ல மீட்டிங்லயோ வேற ஏதாவது டிஸ்கஷன்லயோ இருந்தா உடனே பண்ண முடியாது. பட் ஆனா பார்த்துட்டு கூட வச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணுவேன் கண்டிப்பா. சரிங்களா? ஸோ அதனால தான் உங்கள அலுமினி குரூப்ல நான் ஆட் பண்ணி விட்டுருந்தேன். நீங்க டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன்னா 6 இயர்ஸ் நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஆல்மோஸ்ட் 950 ஸ்டூடண்ட்ஸ் மேல நம்ம கிட்ட இருந்து பிளேஸ்மென்ட் ஆயிருக்காங்க. அவங்க எல்லாம் இருக்கிறாங்க அதுல குரூப்ல. ஸோ அப்போ அவங்க சீனியர்ல இருப்பாங்க. டவுட் கிளியர் பண்றதுக்கு எப்போ சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப எமர்ஜென்சி என்னால ஃபோன் பிக் பண்ண முடியல அப்படின்னா அவங்க கிளாரிஃபை பண்ணுவாங்க. ஸோ MEP ரிலவெண்டா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அதில் போஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ குலோத்துங்கன் ஃபாரின்ல இருக்கிறாரு. சப்போஸ் இந்தியா வரேன்னு நினைக்கிறாரு. அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் அவர் நம்ம குரூப்ல சேட் பண்ணலாம். சார் எனக்கு வந்து இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஸோ இந்தியாவில் இந்த லொகேஷன் எனக்கு ஜாப் கிடைக்குமா, யாராவது ரெஃபர் பண்ண முடியுமா, அந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணலாம். சரிங்களா? ஸோ எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு போறதுக்கு என்ன தேவையோ அதுக்காக அந்த குரூப்பை வந்து நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ இந்த ஆப்ல இருக்கக்கூடிய வீடியோஸ், நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லைஃப் லாங் ஆக்சஸ். ஓகே. நீங்க எப்பனாலும் பார்த்துக்கலாம். எப்பனாலும் நீங்க வீடியோ பார்க்கலாம், நோட்ஸ் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு அக்சஸ். ஸோ நீங்க அக்சஸ் பண்றதுல ஏதாவது உங்க டிஃபிகல்டிஸ் தெரிஞ்சுன்னா நீங்க எனி டைம் நீங்க என்னைய கான்டாக்ட் பண்ணலாம். இல்ல ஆஃபீஸ்ல மேம் இருக்காங்க இல்லையா? அவங்கள கான்டாக்ட் பண்ணலாம். கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஓகே. என்னமா கார்த்திகுமார் நிறைய கிளாஸ் வந்து டவுட் கேட்பான், ஆள் சைலண்ட் ஆயிட்டான். வேண்டியது இருக்கு சார். ட்ரைனிங் வீடியோ எல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போ கொஞ்சம் பார்க்க முடியல சார். சரி, ஓகே. நீங்க மோஸ்ட்லி வேணா ஆயிட்டாங்க. மோகன் கார்த்திகுமார் மோகன் எப்போ வராருன்னு கேட்டு அவர் கூட பிளான் பண்ணி நீங்க வந்தீங்கன்னாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மேபி அவர் மார்னிங் வந்துறாரு, நீங்க ஈவினிங் கூட ட்ரை பண்ணலாம். ஏன்னா நீங்க ஒரே பேட்ச் மேட்டு. ஸோ உங்களுக்குள்ள இன்டராக்ட் பண்றது இல்ல சார். ஈஸியா இருக்கும். சரிங்க சார், சரிங்க சார். நான் நெக்ஸ்ட் ஸோ வீக் அதுக்காக வரலாம் தான் சார். சொல்றேன். இப்ப இந்த சண்டே இல்ல மண்டே. ஏன்னா நீங்க அப்படியே போஸ்ட்போன் பண்ணிட்டே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், படிச்சதெல்லாம் மறந்து போயிடும். ஆமா. உடனே பிராக்டிஸ் பண்ணி எல்லாம் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே ரீகால் பண்ண மாதிரி இருக்கும், மைண்ட்ல ஸ்டோர் ஆயிடும். ஓகே. ஓகே சார். ஓகே. தேங்க்யூ ஆல். தேங்க்யூ சார். ரொம்ப சந்தோஷம். தேங்க்யூ சார். தேங்க்யூ சார். தேங்க்யூ. Thank you, sir. தேங்க்யூ. தேங்க்யூ. தேங்க்யூ so much. தேங்க்யூ சார்.